ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் சுபா குரு. இன்னைக்கு கிட்ஸு ஸ்பெஷலில் என்ன சமைக்கிறீங்க? பூவாவா? என்ன பூவா? பீட்ரூட் பூவாவா? கலர்ஃபுல் அண்ட் டேஸ்டி பீட்ரூட் பூவா வித் பாயில்டு எக் செய்ய போகிறோம். கம்ப்ளீட் லஞ்ச் மெனுவா. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். அவங்களுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கணும், பார்க்குறதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கணும், அப்புறமா மணமாக இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து டேஸ்டியாக இருந்தால் தான் இப்போ இருக்கிற குழந்தைங்க சாப்பிட்றேங்குதுங்க. அதனால தான் இந்த கலர்ஃபுல்லான பீட்ரூட் பூவா இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது என் பேர குழந்தைங்களோட ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான ஒரு ஃபுட் ஐட்டம். இப்போ இந்த பீட்ரூட் பூவா, அதாவது பீட்ரூட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன சமைக்கிறீங்க? பூவாவா? என்ன பூவா? பீட்ரூட் பூவாவா? தம்பி என்ன சமைக்கிறான்? இன்றைக்கி நம்ம கிட்ஸு ஸ்பெஷலில் பீட்ரூட் பூவா செய்ய போகிறோம். இந்த பீட்ரூட் பூவா செய்கிறதுக்கு ரெண்டு பீட்ரூட்டை இந்த மாதிரி பொடியாக திருவக்கூடிய இதில் திருவி வச்சுருக்கேன். 2 பீட்ரூட்டு. அதுக்கு ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு எலசு கருவேப்பிலையா, அதுக்கு 2 பூண்டு பல். இப்போ இதெல்லாம் தேவை நம்மளுக்கு. அப்புறம் 2 முட்டை அவிச்சு வைக்க போகிறோம். அப்புறம் இதில் அரைச்சி ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக தேங்காய், ஒரு 8 to 10 பல் முந்திரி பருப்பு, கொஞ்சோண்டு சோம்பு, இதெல்லாம் நம்ம அரைச்சி ஊற்றணும் இதில். அப்புறம் இதை தாளிக்கிறதுக்கு நம்மளுக்கு நல்லெண்ணெய் வச்சுக்கலாம், இல்லைன்னா நெய்யிலே கூட தாளிச்சிக்கலாம். அது ஆப்ஷனலாக உங்களோட விருப்பம்தான். அப்புறம் கொஞ்சோண்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு. பட் ஃபைனலாக நம்மளுக்கு இதில் கொஞ்சம் சேர்க்குறதுக்கு நெய் வேணும். இது எல்லாமே இப்போ நம்மளுக்கு பீட்ரூட் பூவா செய்கிறதுக்கு தேவையான பொருள். அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு சாதம் வேணும். சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. தம்பி குழம்பு வைக்கிறானா? என்ன குழம்பு வைக்கிறான் தம்பி? என்னாச்சு? பூவாவில் குழம்பு ஊற்றிட்டானா? இப்போ பாருங்கள், கடாயில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அது கூட தக்காளி சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம இந்த பீட்ரூட் சேர்த்துடலாம். சேர்த்து நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது இப்போ வேகட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ மிக்சியில் இந்த சோம்பு, முந்திரி பருப்பு, தேங்காய் இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் மல்லித்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். போட்டு இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பீட்ரூட் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க விழுதை இதோடு சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது, கொஞ்சம் அப்படியே தளன்னு இருக்கணும். அப்படின்னா தான் சாதத்தில் போட்டு தர்றதுக்கு நல்லா இருக்கும் குழந்தைங்களுக்கு. இப்போ ஃபைனலாக நம்ம
ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா தூள் லைட்டாக போட்டுடலாம். சும்மா ஒரு பிஞ்ச் போடுங்க போதும், ரொம்ப போட வேணாம். ஏன்னா இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு டேஸ்ட்டு ஸ்மெல்லு எல்லாமே ரொம்ப முக்கியம். கலரும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால தான் இப்போ இது கொஞ்சம் கொதித்தோன்னே இறக்கிற வேண்டியதுதான். குழம்புல மொத்தமாக சாதம் போட்டால் எப்படி சாப்பிட்றது? குழம்புல தூக்கி எல்லா சாத்தையும் கவுத்திட்டேன். என்ன கிருஷ்ணா சமைக்கிற? உட்காந்து சமையல் பண்ணுங்க. என்ன சமையல் பண்றீங்கன்னு சொல்லுங்க. எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். சாதம் எடுத்துக்கலாம். அச்சோ கீழே சித்தாம போடு. போடு, பத்திரமா போடு. இப்படி கிண்ணத்தில் போட்டு இப்படி கிண்டுனீங்கனாலே நல்லா மசிஞ்சிரும். இந்த பீட்ரூட் நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா இருக்கும் இந்த சாதம். என்னோடய பேரன்களோட ரொம்ப ஃபேவரட்டான சாதம் இது, பீட்ரூட் பூவா. அவ்வளோதான், நம்ம பீட்ரூட் பூவா ரெடி ஆகிடுச்சு. இட் இஸ் ரெடி. உரித்து வச்சாச்சு, நறுக்கி வச்சாச்சு. இது மேலே லைட்டாக உப்பு இப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பெப்பர், அதுவும் ஒரு பிஞ்சு இப்படி நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடுவாங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, காரமாயிரும். லைட்டாக போடுங்க. அப்போ தான் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாமே இப்படி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தா தான் பிடிக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா, நம்மளோட கிட்ஸு ஸ்பெஷலில் பீட்ரூட் பூவா ரெடி ஆகிடுச்சு. வித்து அவிச்ச முட்டை, பீட்ரூட்டு எல்லாம் சேர்த்து ஒரு கம்ப்ளீட் லஞ்சாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்படி கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் பூவா. உட்காந்து சமையல் பண்ணுங்க. என்ன சமையல் பண்றீங்கன்னு சொல்லுங்க. பீட்ரூட் பூவா செய்றீங்க. என்ன குழம்பு வைக்கிறீங்க? என்ன குழம்புடா? சாம்பார் வச்சேடா. சாம்பாரா ரசமா? அப்புறம் சிக்கன். பீட்ரூட் பூவா நீ செய்யற. தம்பி என்ன சிக்கன் குழம்பு வைக்கிறானா? அப்ப ஃபிஷ் குழம்பா? அப்புறம் வேற அவன் ஒயிட் ரைஸ் வடிக்கிறான், நீ பீட்ரூட் பொரியல் பண்றியா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீட்ரூட் பூவாவை பற்றி சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கா? சாப்பிட்டு சொல்லு. சாப்பிடு, நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா? லைக் பண்றியா? தம்பிக்கு ஊட்டி விடு, கையில் எடுத்து ஊட்டி விடு தம்பிக்கு. தம்பிக்கு வேணான்னு சொல்லிட்டானா? கையில் எடுத்து வாயில்கிட்ட ஊட்டி விடு, கையில் வச்சுட்டு ஊட்டி விடு. சாப்பிட்டானா? சரி, பாய் சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு சமையலோட சந்திக்கிறோன்னு சொல்லுங்க. சிந்தாம பண்ணு. சாப்பிடு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீட்ரூட் பூவாவை பற்றி இந்த 2 விஐபிஸ் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்க இல்லையா?
அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க விஐபிஸ்க்கு இந்த மாதிரி லன்ச் மெனுவை ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ரொம்பவே ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. அது ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்ததோடு நிறுத்தாமல் எப்படி சாப்பிட்டாங்க, குழந்தைங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்த மறந்துடாதீங்க. மேலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பட் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. நன்றி, வணக்கம்.